Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. सप्तकांजन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. प्रभु என்னோட வாய்ஸ் ஓகேவா? Am I audible? Is it clear? Yes Mataji. Thank you Prabhu. Hare Krishna. Thank you Sheila Mataji. Hare Krishna. Prabhu share பண்ணலாமா? Thank you Mataji. Shankari Mataji. Hare Krishna. Yes. அத்தியாயம் 3 கர்ம யோகம், செயலின் யோகம். இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். சோ 2வது சாப்டர்ல நீங்க நேத்து பார்த்திருப்பீங்க. அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட 5 ரீசன்ஸ் சொல்லி நான் போரிட மாட்டேன் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே சொல்லிட்டார். நான் போர் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு ஆப்போசிட்ல நிக்கிற எல்லாருமே வந்து என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சித்தப்பா மகன்கள், குருமார்கள், அப்புறம் யாரு இருக்காங்க, பெரியப்பா, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், வெல்விஷர்ஸ், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. யாருடைய கையை பிடித்து கொண்டு நான் நடை பழகினேனோ பீஷ்மதேவர் இருக்கிறார். யார் எனக்கு வில்வித்தையை கற்றுத்தந்தாரோ அந்த துரோணாச்சாரியர் இருக்கிறார். சோ இவர்களையெல்லாம் நான் எப்படி கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு மறுத்துடுறார். மறுத்ததுக்கு 5 ரீசன் வேற சொல்றார். என்னென்ன ரீசன் அப்படின்னு நேத்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இரக்கம். சோ அவர்கள் மேல கம்பேஷன் இருந்ததுனால நான் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அடுத்தது வந்து 2வது ரீசன் என்ன சொல்றார், இன்பமின்மை அப்படிங்கிறாரு. இன்பமின்மை அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு பொருள் வாங்கினா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல கிட்ட வாங்கி காமிச்சு அதை சந்தோஷப்பட்டுக்குவோம். அதே மாதிரி நான் என்னுடைய வெற்றியை யாரிடம் ஷேர் பண்ணிக்கிறது, இவங்கெல்லாம் இறந்து போயிட்டா எனக்கு இவங்கெல்லாம் இல்லாம எனக்கு என்ன இன்பம் கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்கிறார். சோ 3வது ரீசன் என்ன சொல்றார், பாவச் செயல் அப்படிங்கிறாரு. இவர்களையெல்லாம் கொன்றுவிட்டால் என்னுடைய கைகள் இரத்தக்கரைகள் படிந்த கைகள் ஆகிவிடும். சோ நான் கில்ட்டி ஃபீலிங்லயே இருப்பேன் நானு.
நான் எப்படி வந்து இந்த பாவங்கள் எல்லாம் வந்து என்னை வந்து சேரும். அதனால நான் பண்ண மாட்டேன், போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படிங்கிறாரு. சோ ஒரு போர் அப்படின்னு வந்துருச்சுன்னா வீட்டுல இருக்கிற தலைவர்கள் யாரு? வீட்டுல இருக்கிற தலைவர்கள் அப்படின்னா எல்லாருமே வந்து குடும்ப தலைவர்கள். அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கு. போருக்கு போறாங்க. போர்ல என்ன வேணாலும் நடக்கலாம். அவர்கள் இறந்து போகலாம். இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு வந்து ஆண்கள் இருக்க மாட்டார்கள். சோ அந்த குடும்பத்தை வழிநடத்த ஆண்கள் இல்லாததுனால அந்த குடும்பத்துல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வழிநடத்த ஆள் இல்லாததுனால அவர்கள் சுதந்திரமாக வந்து செயல்பட ஆரம்பிப்பார்கள். பெண்களும் வந்து மிக சுதந்திரம் மிக்கவர்களாகி வர்ணசங்கரா என்று சொல்லப்படுகின்ற தேவையற்ற சந்ததிகள் வந்து உருவாவதற்கு வந்து சான்ஸ் நிறைய இருக்கும். சோ அது வந்து அந்த சந்ததி உருவாகிவிட்டால் அவர்கள் வந்து நாட்டுக்கு வந்து ஒரு ஒரு மைனஸ் பாயிண்டா தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்ய மாட்டார்கள். அவர்களை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லாததுனால அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஈவன் இன்க்ளூடிங் பித்ரு கடமைகளை கூட அவர்கள் செய்ய மாட்டார்கள். சோ குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். அதுக்கு நான் வந்து காரணமா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருமனம் இன்டெசிஷன், அவர்னால டெசிஷன் எடுக்க முடியல அப்படி இருக்கிறார். சோ இந்த 5 ரீசனையும் சொல்லி நான் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னார் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. செகண்ட் சாப்டர்ல என்ன சொல்றார்? பகவான் வந்து அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் இரக்கம்னு சொன்னேன். இவர்கள் எல்லோருமே வந்து உடல் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. 2வது சாப்டர்ல அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. 2வது சாப்டர் அப்படிங்கிறது வந்து பகவத்கீதையினுடைய சாராம்சம் அப்படின்னே சொல்லலாம். அங்க வந்து நான் அப்படின்னா யாரு? நான் சுகன்யா அப்படின்னு நம்மள இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறோம். நான் அப்படின்னா நான் கிடையாது. நான் வந்து இந்த உடலை தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றேன். நான் அப்படின்னா என் மனசுக்குள்ள இருக்கிற ஆத்மா. சோ எல்லோருக்குள்ளயும் ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மா தான் நான். சோ நீ வந்து இந்த உடலை வந்து நீ நினைச்சுக்கிட்டு நீ வந்து போரிட மாட்டேன் அப்படிங்கிற. நீ வந்து இவர்களை உடலாக பார்க்காதே, இவர்கள் எல்லாம் ஆன்மாவாக பார். இந்த உடல்கள் வந்து எப்படினாலும் ஒரு சமயம் அழியத்தான் போகிறது. என்னைக்கு பிறந்தோமோ அன்னைக்கே வந்து நமக்கு இறப்பு நிச்சயம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. சோ எப்படினாலும் இந்த பாடி வந்து அழியத்தான் போகுது. இப்ப வந்து அந்த போரிலே வந்து அவர்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு வந்து வீரமரணம் அடைந்து விட்டால் சொர்க்கம் புகுவார்கள். யாராக இருந்தாலும் போர் வீரர்கள். அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும். இந்த ராஜ்யத்தை ஆளலாம். சோ அதனால இவர்கள் எல்லாம் இறந்து இவர்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு புத்துணர்ச்சியான இளமையான உடல் கிடைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. சோ நீயே வந்து அதை தடுக்கிற. நீ அதனால தயங்காமல் போரிட தயாராகு அப்படின்னு வந்து பகவான் சொல்றார். பாவச் செயல் அப்படின்னு சொல்லும் போது அது பாவச் செயலே கிடையாது. இவர்கள் எல்லாம் ஆல்ரெடி இறந்துபட்டவர்கள். நான் இவர்களை எல்லாம் அழித்து விட்டேன். நீ வந்து சும்மா ஒரு செத்த பாம்பை அடிச்சு பேர் வாங்கிட்டு போற மாதிரி நீ பேர் வாங்கிக்கோ. அப்படி நீ செய்யும் போது பாவம்னு நினைக்காத. நீ போர் செய்யும் போது என்னை நினைத்து கொண்டு செய். அந்த செயல்களுக்கெல்லாம் கர்த்தா நான் அப்படின்னு நினைக்காம பகவானுக்கு அர்ப்பணித்து விடு. நீ செய்கின்ற செயல்களை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டேன்னா அதுல வருகின்ற பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே வந்து உன்னிலிருந்து விலகிவிடும். எல்லாமே வந்து பகவானுக்கு சென்று விடும். பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் பகவான் அவற்றை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். பாவங்களை எல்லாம் அழித்து விடுவார். அதனால நீ அப்படி பயப்பட தேவையில்லை. குடும்ப பாரம்பரியம் அழித்து விடும் அப்படின்னு நீ நினைச்சனா நீ நாளைக்கே ராஜா ஆயிட்டேன்னா அவர்களுக்கு எல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடு. இளைஞர்களை வழிநடத்து. அப்ப வந்து வர்ணசங்கரா அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு பகவான் பதில் சொல்றார். இருமனம் அப்படின்னா இன்டெசிஷன். அவர்னால வந்து டெசிஷன் எடுக்க முடியாதப்போ பகவான் என்ன சொல்றார்? எல்லா காரியங்களையும் எனக்கு அர்ப்பணித்து நீ செய்யும் போது அந்த காரியங்களுக்கு கர்த்தா நீ கிடையாது. அதனுடைய விளைவுகள் உன்னை பாதிக்காது. அதனால நீ வந்து உறுதியுடன் எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு செகண்ட் சாப்டர்ல பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து எல்லாத்துக்கும் அவருடைய சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி வைத்தார். இந்த 3வது சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன சொல்கிறது அப்படின்னா துரத்தல் அல்லது செயல். அதாவது அர்ஜுனர் என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா துரத்தல் அப்படின்னா செயல்கள் எதுவுமே செய்யாம போய் காட்டுல உட்கார்ந்துட்டு தவம் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டார். சோ துரத்தல் துறக்கவும் சொல்லுகிறீர்கள், செயல்படு அப்படின்னு சொல்கிறீர்கள். சோ இது ரொம்ப கன்ஃபியூசனா இருக்கே.
நான் எதை செய்வது, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறார். துரத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம செய்கின்ற செயல்களின் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவது, அதிலே நாம் உரிமை கொண்டாடாமல் இருப்பது, அதுதான் துரத்தல். சோ இதுதான், இத வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டார் அர்ஜுனர். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். சோ செயல்படு அப்படின்னு சொல்றீங்க, துரக்கவும் சொல்கிறீர்கள், செயல்படாமல் இரு. துரத்தல்னா செயல்படாமல் இருத்தல், செயலின்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். சோ செயலின்மையாக இரு, செயல்படு அப்படின்னு சொல்றீங்களே, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு, எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. ஏகம் வதா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் முக்கியமான வார்த்தை. நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம். ஞான யோகத்தை விட நிஷ்காம கர்ம யோகம் சிறந்தது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. நியதம் குரு கர்ம. நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரிய பெரிய ஆச்சாரியர்கள், குருமார்கள், இவர்கள் எல்லாமே வந்து சொல் செயல் எல்லாமே வந்து இந்த லோகசேமத்திற்காகத்தான் இருக்கும். அவர்கள் செய்கின்ற செயல்கள், பேசுகின்ற பேச்சுக்கள் எல்லாமே வந்து லோகத்துக்காக மட்டுமே செயல்படுவார்கள். அந்த லோகசேமம் அததான் அவங்க மனசுல நிற்கும். அவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறதே கிடையாது. லோகா சமஸ்தோ சுகினோ பவந்தோ, அது மட்டும்தான் அவங்க எண்ணத்துல இருக்கும். ஒரு யாகம் செய்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது லோகசேமத்துக்காக தான் செய்வார்கள். அதிலே கிடைக்கின்ற புண்ணிய பலன்களை கூட வந்து அவங்க அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதையும் லோகசேமத்துக்காக தான் பயன்படுத்துவார்கள். சோ அதுதான் வந்து எல்லாமே வந்து லோகத்துக்காகத்தான் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த அந்த யோகத்துக்கு என்ன பேர்? யோகா அப்படின்னா உங்களுக்கு தெரியும். லோகா அப்படின்னா a link between soul and super soul. பக்தனுக்கும் பகவானுக்கும் ஒரு நடுவுல ஒரு ரிலேஷன்ஷிப் யோகா அப்படிங்கிறது. இந்த காலத்து யோகா கிடையாது. இந்த யோகம் வந்து பகவத்கீதை சொல்கின்ற யோகம் a link between soul and super soul. சோ நிஷ்காம கர்ம யோகம் அப்படிங்கிறது வந்து ஆச்சாரியர்கள், குருமார்கள் இவர்கள் எல்லாம் லோகசேமத்திற்காக செய்வது. ஞான யோகம் அப்படிங்கிறது வந்து அதை விட கொஞ்சம் கீழே இருக்கிறது. அதாவது ஞானத்தின் மூலமாக நம்ம வந்து நிறைய சாஸ்திரங்களை எல்லாம் படித்து, அந்த படிப்பின் மூலமாக அதிலே வந்து பகவானை வந்து தேடுவது. சோ மூன்றாவது கர்ம காண்டம். கர்ம காண்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், மாசமானா எனக்கு ஒரு சம்பளம் வருகிறது, அதிலே இருந்து பகவானுடைய கைங்கரியர்களுக்காக கொஞ்சம், அம்மா அப்பாக்காக கொஞ்சம், குடும்பத்திற்காக கொஞ்சம், இந்த மாதிரி செய்யறாங்க பாத்தீங்களா, அது வந்து கர்ம காண்டம். அடுத்தது கர்ம யோகா அப்படின்னா, பகவானை வந்து காட் சென்டர்டா வச்சுக்கிட்டு, சோ பகவான் எல்லாவற்றையும் பகவானுக்கு அர்ப்பணித்து நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து செய்வது வந்து கர்ம யோகா. இன்னொன்னு இருக்கு, கர்மி அப்படின்னு இருக்கு, கர்மீஸ் அப்படின்ட்டு. அவங்க யாரு அப்படின்னு கேட்டா, நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் ஏன் இவங்களுக்காக எல்லாம் செலவழிக்கணும் அப்படின்னு, நாம் சம்பாதிக்கிறது எனக்கு மட்டுமே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கர்மீஸ். சோ இதுதான் வந்து இதுக்குள்ள டிஃபரன்ஸ். சோ இதுல வந்து பிரவர்த்திதம் சக்கரம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னு பகவான் என்னமோ சொல்றார். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னா, பெரிய மனிதர்கள், ஒரு மன்னன் இருக்கிறார் வச்சுக்கோங்க, மக்கள் வந்து நல்ல மக்களாக இருக்கணும் அப்படின்னா அந்த மன்னர் வந்து அதே மாதிரி நடந்து காமிச்சிருக்கணும். அந்த மன்னரை பார்த்து மக்கள் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் பெரிய மனிதர்கள் வந்து நல்ல நடத்தையின் மூலமாக மக்களையும் வந்து வழிநடத்தி செல்வார்கள் அப்படிங்கிறதா இதுக்கு அர்த்தம். மிகப்பெரிய எதிரி யாரு? நமக்கு யார் வந்து இக வைரினம்? சோ நம்மளுடைய எதிரி யார் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க நம்ம 5 குதிரைகளை பார்க்கிறோம். இந்த 5 குதிரைகள் வந்து எதோட ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படின்னா, நம்முடைய 5 புலன்களுக்கு ரெப்ரசன்ட் பண்றாங்க, உருவகப்படுத்துகிறார்கள். கண், மூக்கு, காது, கை, வாய். இந்த புலன்களை வந்து கட்டுப்படுத்துவது, இங்க கடிவாளம் என்னவாக இருக்க வேண்டும்? மனம். சோ நம்முடைய மனம். மனத்தை வந்து யார் வந்து வழி நடத்துகிறார்கள் அப்படின்னா, நம்முடைய அறிவு. சோ இந்த அறிவையும் விட மிகப்பெரியவன் ஒருவன் இருக்கிறான். அது யார் அப்படின்னு, நம்முடைய ஆத்மா. இந்த 5 புலன்களும் வந்து ஒவ்வொரு திசையில போச்சுன்னா, இந்த வண்டி போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேர முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இத வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். சோ நம்முடைய நுண்ணறிவை கொண்டு, நம்முடைய மனத்தை கொண்டு இந்த 5 புலன்களையும் வந்து நாம கண்ட்ரோல்ல வச்சிருந்தா மட்டும்தான் நம்மளுடைய டெஸ்டினேஷன், நம்மளுடைய கோலை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும்.
சோ இதே வந்து எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் அப்படின்னா, செயற்கையாக இந்த புலன்களை ஒரு நாளும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப எப்படி கண்ட்ரோல் பண்றது? அது கண்ணு சொல்லும், அத பாருன்னு சொல்லும். மூக்கு வந்து என்ன சொல்லும்? வேற ஏதாவது சொல்லும். காது வந்து இந்த இசையை கேள் அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்னும் ஒவ்வொரு அவங்கவங்க இஷ்டத்துக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை அந்த புலன்களை திசை மாற்றி பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபடும் பொழுது, இந்த புலன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை வந்து கட்டுக்குள் நம்மளுடைய டிசிப்ளின்ட் அந்த இதுக்குள்ள வந்து சேர்ந்துவிடும். சோ அப்படிதான் கண்ட்ரோல் பண்ணணுமே ஒழிய, செயற்கையாக வந்து நம்ம ஒரு நாளும் கட்டுப்படுத்த முடியாது. செயற்கையாக கண்ட்ரோல் பண்ணினா அது வந்து அடங்காம தான் போயிடும். சோ இந்த புலன்களை யாரெல்லாம் தங்களுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருமே வந்து கோ கோ சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ வடக்குல வந்து கோஸ்வாமிகள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சவுத்துல வந்து ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? 12 ஆழ்வார்கள். அவர்கள் என்ன ராஜ்யத்தை ஆண்டார்களான்னு கேட்டா இல்ல. அவங்க வேற என்னத்த ஆண்டார்கள்? தங்களுடைய மனங்களை ஆண்டார்கள். தங்களுடைய புலனை ஆண்டார்கள். அவங்க கட்டுக்குள்ள வைத்திருந்தார்கள். அதனால அவர்களுக்கு ஆழ்வார்கள், கோஸ்வாமிகள் அப்படின்னு பேர் வந்தது. ஆனா நம்மெல்லாம் என்ன பண்றோம்? இந்த புலன்களுக்கு புலன்கள் வந்து நம்மளை வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து புலன்களுக்கு எஜமானர்களாக இருக்கிறார்கள். ஆழ்வார்கள், கோஸ்வாமிகள். நம்ம வந்து புலன்களுக்கு தாசர்களாக இருக்கிறோம். அது என்ன சொல்லுதோ அதுபடிதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சோ நம்ம வந்து கோதாசர்கள், அவர்கள் வந்து கோஸ்வாமிகள். அந்த மாதிரி இருந்தா நம்ம வந்து துன்பத்திலேதான் அந்த நமக்கு துன்பமே விளையும். சோ இந்த புலன்களை கட்டுப்படுத்துபவர்கள் யாரோ அவர்களே வந்து பகவானுக்கு பக்தி செலுத்த முடியும். சோ இத வந்து செயற்கையா கட்டுப்படுத்த முடியாது. பக்தி தொண்டிலே ஈடுபட்டால் அது தாங்களாகவே வந்து கட்டுக்குள் அமைந்துவிடும். ஹரே கிருஷ்ணா. எப்படி செய்யறது? அந்த புலன்களுக்கு வந்து எப்படி மடைமாற்றி அதை வந்து எப்படி பக்தி தொண்டிலே ஈடுபடுவது அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு புலன்களுக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துடணும். சோ பகவானினுடைய அர்ச்சா விக்கிரகத்துக்கு வந்து மலர்கள் எல்லாம் கட்டுறது. சரிங்களா? பூ தொடுக்கிறது. அது வந்து பகவானுக்கு பிரசாதம் செய்யறது. இந்த மாதிரி கைகளுக்கு வேலை தர வேண்டும். வாய்களுக்கு வாய்க்கு கீர்த்தனம் பாடுவது, மகா மந்திரம் ஜபிப்பது, அந்த மாதிரி நம்ம வந்து ஈடுபடுத்த செய்யலாம். அடுத்து காதுகளுக்கு எப்பவுமே பகவானை பற்றியே கேட்டுக்கொண்டு இருக்கிறது. பகவானுடைய கீர்த்தனைகள், பகவானுடைய லீலைகள், இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? இதை கேட்பதன் மூலமாக காதுகளுக்கு வேலை கொடுப்பது. மூக்குக்கு என்ன வேலை அப்படின்னா, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசி, மலர்கள் இவற்றை வந்து நாம் வந்து முகர்ந்து அதை நம்மளுடைய மூக்குக்கு வந்து வேலை கொடுக்கிறது. அடுத்தது வந்து அர்ச்ச விக்கிரகத்தை வந்து தரிசனம் செய்வதன் மூலமாக நிறைய நம்ம திவ்ய தேசங்கள் எல்லாம் இருக்கு. அங்க போய் தரிசனம் பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து கண்களுக்கு வந்து நம்முடைய புலன்களுக்கு நம்ம வேலை கொடுக்கிறோம். சோ இந்த மாதிரி செய்யறதுனால நம்முடைய புலன்கள் வந்து நம்முடைய கட்டுக்குள்ளே நம்மளால வைத்துக் கொண்டு இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இந்த கர்மயோகம் அப்படிங்கிற இந்த சாப்டர்ல நமக்கு கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்மம் அப்படின்னா தப்பான வார்த்தை கிடையாது. கர்மம் அப்படின்னா செயல்கள் அப்படின்னு அர்த்தம். சோ நம்ம செய்கின்ற செயல்களே கர்மம் என்று சொல்லப்படுகிறது. சோ இந்த செயல்கள் செய்யும் போது நமக்கு வந்து பாவமும் வரும், புண்ணியமும் வரும். அது நமக்கு தெரியாது. சிலது வந்து தெரிஞ்சே பண்ணுவோம், சிலது தெரியாம பண்ணுவோம். சோ இந்த மாதிரி செயல்கள் பண்ணும்போது இந்த பாவ விளைவுகள், புண்ணிய விளைவுகள் 2மே நம்ம அக்கவுண்ட்ல வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம நினைப்போம், என்ன நான் யாருக்குமே கெடுதல் பண்ணவே இல்லையே, நான் யாருக்குமே துரோகம் பண்ணவே இல்லையே, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்? அங்க பாருங்க, அவங்க எப்படியெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம அனைவருமே நம்ம நினைச்சு பார்த்திருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நம்ம போன ஜென்மம் எத்தனையோ ஜென்மங்கள் 84 லட்சம் பிறவிகள் இருக்குது. சரிங்களா? இதுல எத்தனை ஜென்மம், எத்தனாவது ஜென்மம் இது அப்படிங்கறதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஜென்மங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறோம், எத்தனை ஜென்மங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறோங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அந்த ஜென்மத்திலே நாம் செய்த பாவங்கள் தான் நம்மை நிழல் போல தொடர்ந்து வருகிறது.
சோ அதனாலேயே நாம் வந்து இந்த ஜென்மத்திலே வந்து நோயாகவும் சில ஏழைகளாக பிறந்து படிப்பு இல்லாம இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு அதுதான் காரணம். நம்முடைய கர்ம வினைகள் தான் நமக்கு வந்து துன்பங்களாகவும் வியாதிகளாகவும் நம்மை வந்து நிழல் போல தொடர்ந்து வருகிறது. சோ அப்படின்னு ரொம்ப அழகா இந்த கர்மயோகம் அப்படிங்கிற இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். अर्जुन उवाच ज्यायसि सेत्कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. என்ன சொல்றார் பகவான் இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனரே, கேசவனே, அறிவு பலநோக்கு கர்மங்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ கோரமான போர் தொழிலே என்னை ஏன் பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படிங்கறதா இந்த ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பு. சோ அறிவு வந்து பலநோக்கு செயல். ஃபர்ஸ்ட் பலநோக்கு செயல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பகவான் கிட்ட போய் வேண்டுறோம் பாத்தீங்களா, எனக்கு இது நடந்துச்சுன்னா, எனக்கு இதை நடத்தி கொடுத்தேன்னா நான் வந்து புடவை சாத்துறேன், 108 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வேண்டதுதான் வந்து பலநோக்கு செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த செயல்கள், இந்த பலநோக்கு செயல்கள் வந்து அறிவை விட அறிவு அப்படிங்கிறது பலநோக்கு செயல்களை விட உயர்ந்தது. அப்போ இந்த பலநோக்கு செயல்கள் அப்படின்னா வந்து கீழே இருக்கு, தாழ்ந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ செயல் அப்படிங்கிறது கோரமான போர் செயல் அப்படிங்கிறது தாழ்ந்தது தானே. அந்த செயலை வந்து என்னை வந்து ஏன் செய்வதற்கு பலவந்தமாக வந்து சொல்றீங்க, பலவந்தப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வைக்கிறார். சோ இந்த 2வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोगमाप्नुयाम्. இரு வழிகளை ஒருபோல கூறும் உமது உரையால் எனது அறிவு வேதளிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. சோ இங்க துறக்க சொல்றீங்க, துரத்தல் அப்படிங்கிறதும் சரின்றீங்க, செயல்படு அப்படிங்கிறதும் சொல்றீங்க. துரத்தல்னா செயலின்மை அப்படின்னு பகவான் அர்ஜுனர் நினைச்சுக்கிட்டார். என்ன அப்படின்னா, காட்டுக்கு போய் எந்த செயல்களும் செய்யாம தவம் செய்வது அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். ஆனா அப்படி கிடையாது, அது தப்பு. என்ன செய்யணும், செயல்களின் பலன்களை துரத்தல் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். அடுத்து செயல்படு அப்படின்னு சொல்றார். செயல்படு, ஆனால் கர்ம உணர்வில் செயல்படு. எது செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு செயல்படு அப்படிங்கிறார். இது ரெண்டையும் புரிஞ்சுக்காததுனால அர்ஜுனருக்கு குழப்பம் ஏற்படுகிறது. இந்த ரெண்டுல விச் இஸ் த பெஸ்ட், எனக்கு எது சிறந்தது, எனக்கு எது நன்மை பயக்கக்கூடியது அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த வழியா இந்த வழியா, இந்த வழியா இல்லை இந்த வழியா அப்படின்னு வந்து கேட்கிறார். சோ அதுக்கு பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. कर्मेन्द्रियाणि संयम्य यहास्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा மித்யாசாரச உச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைவாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. சில பேர் இருக்காங்க, புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு செயற்கையாக கட்டுப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய மனம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த புலன்ப பொருள்களையே நினைத்து கொண்டிருக்கும். சோ அவங்க வந்து வேஷம் போடுகிறார்கள், அவர்கள் வந்து போலியாக நடிக்கிறார்கள், காவி கட்டி கொண்டு இருக்கிறார்கள், வேதாந்தம் பேசுகிறார்கள். ஆனா அவங்க மனசு எதை நினைச்சிட்டு இருக்கு, புலன் நோக்கு பொருள்களில், புலனின்ப பொருள்களிலே வந்து மனதை அலைபாய விட்டிருக்கிறார்கள். சோ அவங்க பேசுகின்ற வேதாந்தத்தினாலே யாருக்கும் எந்த பலனுமே வந்து கிடையாது. அதனால அவர்களை மாறி இருப்பவர்களை வந்து நாம் நம்பி ஏமாந்து விட போயிடக்கூடாது அப்படிங்கறதுதான் இங்க. போலி நிறைய பேர் வந்து இப்ப போலி சாமியார்கள் நிறைய இருக்கிறார்கள்.
நான் தான் கடவுள் அப்படின்னு கூட சொல்லிட்டு திரிகிறாங்க. ஆனா அவர்கள் வந்து எல்லாருமே மித்யாசாரா. மித்யாசாரா அப்படின்னா போலி மனிதன் அப்படின்னு அர்த்தம். அவர்கள் வேஷம் போடுகிறவர்கள், வேடம் அணிந்தவர்கள், சும்மா வெறுமனே தான் காவி கட்டிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க சாதாரணமான ஆட்களை விட ரொம்ப கீழ்த்தரமானவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நம்பக்கூடாது. அவர்களை நம்பினால் நமக்கு பயனேதும் இருக்காது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. யக்ஞாத்தாத் கர்மணோத்யத்ர லோகோயம் கர்ம பந்தன ததத்னம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாசர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ இந்த பௌதீக உலகத்துல நம்ம எப்ப பிறந்துட்டோமோ அப்பவே நம்ம பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஆகிவிடுகிறோம். கண்டிஷன்டு சோல்ஸ் ஆகிவிடுகிறோம். சோ இந்த கண்டிஷன்டு சோல்ஸ் நம்ம இங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்கின்ற செயல்கள், நமக்காக நம்ம செய்கின்ற செயல்கள், சுயநலத்திற்காக செய்கின்ற செயல்கள், இது எல்லாமே வந்து நம்மை பந்தப்படுத்துகிறது. அப்போ இதிலிருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு கேட்டா, விஷ்ணுவிற்காக நாம் அவருடைய திருப்திக்காக, பகவானுடைய திருப்திக்காக நாம் செய்கின்ற செயல்கள் நம்மை வந்து நம்ம விடுதலை செய்கின்றது. சோ லிபரேட்டட் சோல்ஸாக நம்ம அப்ப மாறிடலாம். பகவானுக்காக செயல்கள் செய்யும் போது, நமக்காக செய்யும் போது நாம கண்டிஷன்டு சோல்ஸ், சோ பந்தப்படுத்தப்பட்டவர்களாகி விடுகிறோம். சோ எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். பகவான் என்ன சொல்லியிருக்கிறாரோ அவருடைய திருப்திக்காக மட்டுமே நீ செய்யும் போது இந்த பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னுதான் இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. யக்ஞோவை விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. யக்ஞோவை விஷ்ணு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாமே விஷ்ணுவுக்கு தான். எந்த அவிர்வாகங்கள் என்ன செய்தாலுமே, யக்னங்கள், யாகங்கள், தவங்கள், தானங்கள் என்ன செய்தாலுமே அந்த பலன்களை அனுபவிப்பவர் யார் அப்படின்னு கேட்டா விஷ்ணு தான், பகவான் தான். சோ பகவானுக்கு திருப்தி தரக்கூடிய காரியங்களை மட்டுமே நம்ம செய்யணும். பக்தி தொண்டு செய்வதற்கு சமம். சோ அதனால நமக்காக நாம் செய்யும் செயல்கள் எல்லாமே இந்த பௌதீக உலகத்திற்குள்ளேயே நம்மை சிறைப்படுத்தி விடுகிறது. சோ இந்த சிறைப்படுத்தும் செயல்களில் நாம் வந்து செய்யக்கூடாது. சோ பந்தப்படுத்தும் செயல்களை நாம் செய்தோம் என்றால் நமக்கு துன்பமே விளைவிக்கும் அவை. சோ நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக செயல்படாமல் பகவானை திருப்திப்படுத்தும் செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்துவ பரஸ்பரம் பாவயந்தஸ்ரே ஸ்ரேய பரமவாஸ்யதா. மொழிபெயர்ப்பு. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். பகவான் என்ன பண்ணார், படைப்பினுடைய ஆரம்பத்துல எல்லாவற்றையும், எல்லா உயிர்வாழிகளையும் படைத்தார். படைச்சிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, யாகங்கள் செய்து வேண்டுவனவற்றை வந்து பெற்று நீங்கள் வந்து வாழுங்கள் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார். சோ ஃபர்ஸ்ட் பகவான் படைப்பின் ஆரம்பத்துல எல்லா உயிர்வாழிகளையும் படைக்கிறார். யாகங்கள் செய்து உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அவற்றை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். யார்கிட்ட இருந்து வாங்கிக்கிறது அப்படின்னா, அவர்கள் தேவர்கள். தேவர்கள் என்பவர் யார்? டெமிகாட்ஸ். 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், அங்க துணுக்குகள். அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அவர்களுக்கு எல்லாமே பகவான் என்ன பண்ணினார், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டார். சோ பகவானுடைய பிரதிநிதி அவர்கள் எல்லாருமே. இந்த டிபார்ட்மெண்ட்டை நீ பார்த்துக்கோ, இந்த பௌதீக உலகிலே இந்த டிபார்ட்மெண்ட்டை நீ பார்த்துக்கோ. வருணனுக்கு மழை, சூரியனுக்கு சூரிய ஒளி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்து நீங்க வந்து இதையெல்லாம் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டார். இந்த தேவர்களுக்கு மனிதர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, யாகங்கள் செய்து அவர்களை மகிழ்விக்கணும். அவர்கள் மகிழ்ந்து அவர்கள் என்ன செய்வார்கள், நமக்கு வேண்டிய சூரிய ஒளி, காற்று, நீர்,
இந்த மாதிரி நம்மளுக்கு வேண்டிய இயற்கை செல்வங்களை எல்லாம் வாரி வழங்குவார்கள். அவற்றை கொண்டு நாம் விவசாயம் செய்ய வேண்டும். விவசாயம் செய்தால் தானிய உற்பத்தி பெருகும். சோ அன்னமின்றி நாம வாழ முடியாது. உயிர்வாழிகள் உயிர் வாழ அன்னம் தேவை. சோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்க அவங்களுக்கு யாகம் பண்ணுங்க, அவர்கள் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் அளிப்பார்கள் அப்படின்னு பகவான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். சோ அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. பகவான் வேதங்களை ஃபர்ஸ்ட் படைக்கிறார். வேதங்களை படைச்சிட்டு அதை பிரம்மாவுக்கு அவர் கொடுக்கிறார். பகவானுக்கு அவற்றை போதிக்கிறார் அந்த வேதங்களை எல்லாம். அவரும் 1000 வருடங்கள் தவமிருந்து அந்த வேதங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறார். அந்த வேதங்கள் நமக்கு கடமைகள் 4 பேர் இருக்கிறார் இல்லைங்களா? வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு நம்மளுக்கு 4 தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 4 தர்மங்கள்ல என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராமணர்கள், அடுத்தது சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்ட்டு இந்த 4 பேத்துக்கும் வேறு வேறான கடமைகள் இருக்கிறது. சோ இங்க பாத்தீங்கன்னா யார் என்ன பண்றாங்க? விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள். சோ இந்த விவசாயம் செய்வதனால என்ன நடக்கும் அப்படின்னா, மழை வரும். விவசாயம் செழிப்படைய வேண்டும் அப்படின்னா மழை வேண்டும். மழை வேண்டும் என்றால் யாகம் செய்ய வேண்டும். யாகம் செய்வதனால் நாம் மழையை பெறுவோம். மழையை பெறுவதனால் தானிய உற்பத்தி பெருகும். தானிய உற்பத்தி பெருகிறதுனால உயிர்வாழிகள் எல்லோருமே உயிர் வாழ முடியும். ஆனா நம்ம மனிதர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தானியங்களை கொண்டு சுத்தமாக நம்ம சமைத்து அதை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்ம அதை பிரசாதமா எடுத்துக்கொள்ளும் போது நாம் பாவ விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம். இதுல என்ன, சாப்பாட்டுல என்ன பாவம் சேரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இந்த மாதிரி செய்யும் போது இந்த யாக சக்கரத்துல பாக்குறோம் நம்ம, இந்த விவசாயி விளைவிக்கிறார், எல்லா தானியங்களையும் விளைவிக்கிறார். எத்தனையோ கஷ்டப்பட்டு, மழை இருக்கும், சில சமயம் மழை இருக்காது, சில சமயம் பூச்சி தொல்லை, களை தொல்லை. ஒரு விவசாயிக்கு அவருடைய கஷ்டங்கள் நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? அவருக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு தானியங்களை விளைவித்து கொண்டு போய் சந்தைக்கு கொண்டு போய் விற்கும் போது அங்கே இருக்கிற வியாபாரிகள் அவர் சொல்கின்ற விலைக்கு யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. அப்போ மனசு கஷ்டத்தோட தான் அந்த விவசாயி தன்னுடைய பொருட்களை வித்துட்டு வருவார். அப்படி செய்யும் போது அந்த உணர்வுகள் எல்லாமே அந்த தானியத்திலே இருக்கின்றது. இது சில பேர் நம்ப முடியாம இருக்கலாம். ஆனா அதுக்கு நம்ம வீட்டுல நம்ம ஹோட்டல்ஸ்ல போறோம், ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறோம். அப்போ அங்கே கிடைக்காத திருப்தி நம்ம வீட்டுல மனைவியின் கையாலேயோ அம்மாவின் கையாலேயோ சாப்பிடும் போது கிடைக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, அவங்க ஸ்பெஷலா ஏதாவது ஆட் பண்றாங்களா அப்படின்னா இல்ல, அவங்க அன்போடு சமைக்கிறார்கள். அப்ப அன்பு அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த உணவிலே கலந்திருக்கிறதுனால அந்த உணவு நம்மை திருப்திப்படுத்துகிறது. ஆனா ஹோட்டல்ல சாப்பிடும் போது அவங்க கமர்ஷியலா சமைக்கிறார்கள். சோ அவங்க அவங்களுக்கு பணம் ஒன்றுதான் நோக்கமாக இருக்கிறது. அங்கே அன்புக்கு இடம் இல்லை இல்லைங்களா? அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, நம்ம யாரு சமைக்கிறோமோ, யார் அந்த இதை செய்யறோமோ அந்த உணர்வுகள் நம்ம உணவிலே கலக்கிறது, உணவிலே கடத்தப்படுகிறது. அப்போ இந்த விவசாயியினுடைய அந்த துன்பம், அந்த மன கஷ்டம் அப்படிங்கிறது அந்த தானியத்திலே கலந்திருக்கிறது. சோ அந்த தானியத்தை வாங்கிட்டு அந்த மர்ச்சன்ட், அந்த வியாபாரி என்ன பண்ணுவார், இன்னொருத்தருக்கு சிறு வியாபாரி, பெரு வியாபாரி சிறு வியாபாரிக்கு விற்பார். அங்கேயும் அதேதான் நடக்கிறது இல்லைங்களா? சொன்ன விலைக்கு யாரும் வாங்க போறது கிடையாது. சோ அங்கேயும் அடல்ட்ரேஷனுக்கு அப்புறமா அந்த இன்னொரு வியாபாரிக்கு போய் கடைசியில தான் நம்ம கிட்ட வருது. சோ இத்தனை பேருடைய உணர்வுகளையும் தாங்கிக் கொண்டு அந்த தானியங்கள் நம்மை சேர்கிறது. அந்த தானியத்தை கொண்டு காய்கறிகளாகட்டும், பழங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம சமைக்கும் போது அந்த உணர்வுகள் நம்மை சேருகிறது. அந்த உணர்வு, அந்த தானியத்திலே பாவம் இருக்கிறது. இல்லையே, நான் 2 இட்லி சாம்பார் தானே சாப்பிட்டேன் அப்படின்னா, இல்ல, அது பாவம் தான் சாப்பிடுறோம். 2 இட்லி பாவம், ஒரு சாம்பார் பாவம் சாப்பிடுறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாவங்கள் எல்லாமே அந்த தானியத்திலே இருக்கிறதுனால அதை சாப்பிடும் நமக்கும் அந்த பாவம் சேர்கிறது.
சோ இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டா, அதை பகவானுக்கு சுத்தமாக சமைத்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடும் போது பகவான் கண்ணாலே கண்டருளுகிறார். சோ அதை கண்டருளும் போது அதிலே இருக்கின்ற பாவங்கள் எல்லாமே சுத்தமாக நீக்கப்பட்டு கிளென்ஸ் ஆகி தூய்மையாக ஆகிவிடுகிறது. அந்த சாப்பாடு அப்படிங்கிறது மகா பிரசாதமாக மாறிவிடுகிறது. அந்த மகா பிரசாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய மனதின் களங்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டு நமக்கு நம்முடைய செல்ஸ், நம்மளுடைய எல்லாமே, நம்மளுடைய தாட்ஸ் எல்லாமே கிளென்ஸ் ஆகுறதுனால நம்மளும் என்னவா இருப்போம், ரொம்ப சாத்வீகமாக மாறுகிறோம். நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே சுத்தப்படுத்தப்படுகிறது. சோ நம்ம இப்ப சாப்பிடும் போது அதில் இருக்கிற பாவ விளைவுகள் எல்லாம் பகவான் கண்டு அருள்றதுனால அதுல இருந்து நீக்கப்பட்டு விடுகிறது. சோ பாவங்கள் நீக்கிய மகா பிரசாதத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நம்முடைய மனதும் உடலும் தூய்மை அடைகிறது. ஹரே கிருஷ்ணா. இதுல பௌதீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க செயல்கள் செய்யும் போது அதனால பாவமும் வரலாம், புண்ணியமும் வரலாம். இதே கர்ம காண்டம் கொஞ்சம் அவங்களுக்கு பக்தி இருக்கு. இவங்களுக்கு கர்ம காண்டத்தில் செயல்படுபவர்கள் அவங்களுக்கும் செய்கின்ற செயல்களினால் பாவமும் வரலாம், பாவமின்மையும் இருக்கு, பாவம் இல்லாத செயல்களும் செய்யலாம். இங்க கர்ம யோகம், அதாவது பகவான் காட் சென்டர்டா செயல்படுறாங்க பாத்தீங்களா. என்ன செயல்கள் செய்தாலும் பகவானை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் செய்வார்கள். பகவானை திருப்திப்படுத்தும் செயல்கள் மட்டும்தான் செய்வார்கள். அவங்களுக்கு செய்கின்ற செயல்களை எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்கிறதுனால அவங்களுக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. சோ அவர்கள் அகர்மா செய்கிறார்கள். அகர்மா அப்படின்னா பாவமும் வேண்டாம், புண்ணியமும் வேண்டாம். ஏன் புண்ணியம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, புண்ணியம் செய்தால் அதை அனுபவிக்கிறதுக்காக இன்னொரு பிறவி எடுக்க வேண்டி வரும். அந்த பிறவியிலே புண்ணிய பலன்கள் தீரும் வரை நாம் வாழ்ந்து விட்டு மறுபடியும் பிறவி எடுத்து இந்த பூமிக்கு தான் வருவோம். சோ இந்த பூமி அப்படிங்கிறது, இந்த பௌதிக வாழ்க்கை அப்படிங்கிறது துக்காலயம். சோ இங்கே என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டா, கஷ்டங்கள் தான் இருக்கிறது, துன்பங்கள் தான் இருக்கிறது. அதனால பாவமும் வேண்டாம், புண்ணியமும் வேண்டாம் அப்படின்னு இந்த கர்மயோகம் செய்கின்றவர்கள் அகர்மா செய்கின்றார்கள். இப்போ விருப்பம், இவங்களுடைய விருப்பம், பௌதிக வாழ்க்கையிலே இருப்பவர்கள் சுயநலம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இந்த கர்மகாண்டம் செய்கின்றவர்கள் பலநோக்கு செயல்கள் செய்வார்கள். அதாவது எதையாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸோட, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அன்னதானம் செய்யறாங்க அப்படின்னா கூட அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் எனக்கு சேரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்யறவங்க. அடுத்து மூணாவது கர்மயோகத்துல இருக்கிறவங்க பற்றின்றி கடமையை செய்வது. எனக்கு இது என்னோட கடமை, இதுல வருகின்ற புண்ணியமோ பலன்களோ எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு பகவானை திருப்திப்படுத்துவதற்காக நான் அதை ஒரு கடமையாக நினைத்து செய்கின்றேன் அப்படின்னு செய்கின்றவர்கள் கர்மயோகம் செய்கின்றவர்கள். செயலை பற்றிய அறிவு. சோ நாம் ஒரு செயல்கள் செய்கின்றோம், அதை நான் தானே செய்யறேன், இதனுடைய இதை அனுபவிக்கிறது நானாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோம் பௌதிகவாதிகள் நாம. அடுத்தது கர்மகாண்டத்தில் இருக்கிறவர்களும் அதே மாதிரிதான், நானே அனுபவிப்பாளன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையாக யார் உரிமையாளர் அப்படின்னு பார்த்தா, இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து காத்து அழித்து எல்லாமே மெயின்டைன் பண்றவர் பகவான் தான். சோ அவர்தான் உரிமையாளர், அவருக்குதான் ப்ரொப்ரைட்டர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னு இந்த கர்மயோகத்திலே இருக்கிறவர்கள் தன்னை ஓனர்ஷிப் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க பகவானைத்தான் ஓனராக நினைக்கிறார்கள். சோ பகவான் மீதான நம்பிக்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த பௌதிக வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் பகவானை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். கர்மகாண்டம் செய்கின்றவர்கள் பகவானுக்கிட்ட ஏதாவது வேண்டிக்கிட்டு, சோ அவர் ஆர்டர் பிளேஸ் பண்றாங்க பகவான் கிட்ட. அதுதான் அந்த மாதிரிதான் அவங்க பகவான் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க கர்மயோகம் செய்கின்றவர்களை பகவானால் உபயோகப்படுத்துபவர். பகவான் அவங்களை உபயோகப்படுத்துகிறார் பக்தி செய்வதற்காக. அடையும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஸ்வர்க்கத்துக்கும் போகலாம், நரகத்துக்கும் போகலாம், அவர்களுடைய செயல்களை கர்மாக்களை பொறுத்து. பெரும்பாலும் இவர்கள் பெரும்பாலும் சொர்க்கம் போகிறார்கள், அங்கே போய் பலன்களை அனுபவிக்கிறார்கள். அனுபவித்து அந்த அக்கௌண்ட்ல இருக்கிற இதெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பிறவி எடுத்து பௌதிக வாழ்க்கைக்கு வருகிறார்கள். இங்க கர்மயோகம் செய்கின்றவர்கள் முக்தி அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு யார் அப்படின்னா, 500 வருடங்களுக்கு முன்பு சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவே மனித உருவில் வந்தார். இவர் வருவதற்கு முன்பு இவருடைய அத்தியந்த சீடர்கள் 4 பேர்
சோ யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைத கதாதர், ஸ்ரீ வாசாதி, கௌரபக்தர். சோ இந்த 4 பேருமே வந்து பிரபு வரத்துக்கு முன்னாடியே வந்து இங்க வந்துட்டார். எப்படி வந்து ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்து இன்னொரு நாட்டுக்கு விசிட் பண்ண போறார் அப்படின்னா, அவருக்கு வேண்டிய வசதிகளை செய்து தருவதற்காக அங்க இருக்கிறவங்க எல்லாமே, அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாமே இங்க வந்துருவாங்க. அவங்களுக்கு வேண்டிய வசதிகள் செய்து தருவதற்காக. அந்த மாதிரிதான் இவங்க 4 பேருமே பகவான் வந்து சைத்தன்யராக அவதரிப்பதற்கு முன்னாடியே வந்து இங்க பௌதிக லோகத்திற்கு வந்து எல்லாத்தையும் சேர்ந்து ரெடியா வச்சிருந்தார். அப்ப வந்து பகவான் வந்து 500 வருஷங்களுக்கு முன்னாடி மனிதராக வந்து அவதாரம் பண்ணினார். சோ இந்த மந்திரம் வந்து இந்த மகா மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி இந்த 5 பேரிடமும் வந்து நம்ம வந்து ஜபிக்கிறோம். என்ன மகா மந்திரம் ஜபிக்கிறோம்? மகா மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி இந்த 5 பேரிடமும் நாம் வந்து வேண்டிக் கொள்கிறோம். என்ன வேண்டும்? நான் வந்து இந்த மாதிரி நாம் ஜபிக்கும் போது ஏதாவது தவறுகள் செய்து விட்டால் அதை வந்து மன்னிச்சிடணும். அந்த தவறை நான் மறுபடியும் பண்ணக்கூடாது. அதுக்காக வேண்டிக்கிட்டு இவங்க கிட்ட நம்ம வந்து சொல்றோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைத கதாதாரா, ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா அப்படின்னு அந்த பெரிய மாலையை வைத்துக்கொண்டு, அந்த கிருஷ்ண மாலைன்னு சொல்ற அந்த 108 மாலை பார்த்தீங்களா, அதுல பெரிய மாலையை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை, இந்த பஞ்ச தத்துவா அப்படின்னு சொல்றோம். பஞ்ச தத்துவா, பஞ்சம்னா 5 பேர், 5 பேர்கிட்டையும் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த மகா மந்திரத்தை சொல்றோம். மகா மந்திரம் அப்படிங்கிறது என்ன? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த 16 வார்த்தைகள் தான் மகா மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மகா மந்திரத்தை சொல்வதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே எந்த சுச்சுவேஷன்லயும் சொல்லலாம். குளிச்சுட்டுதான் சொல்லணுமா அப்படின்னா இல்ல. நீங்க காலையில எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து அழகா உட்கார்ந்து ஒரு அமைதியான இடத்துல கொஞ்சம் சத்தமா நீங்க கேட்கிற அளவுக்கு சொல்லணும். நீங்க சொல்றத உங்க காதுகள்னால கேட்கணும். சோ இந்த மாதிரி சொல்லும் போது நம்மளுடைய அந்த அட்டென்டிவா சொல்லணும். அப்படி சொல்லும் போது இந்த மகா மந்திரத்தை உச்சரிக்கும் போது பகவானுடைய அந்தரங்க சக்தி நம்முடைய நாவிலே வந்து நடனமாடுகிறது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இந்த சுற்றுப்புறம் நீங்க எங்க உட்கார்ந்துட்டு சொல்றீங்களோ அந்த இடமே வந்து ரொம்ப தூய்மையாக ஆகுகிறது, தெய்வீகமாக மாறுகிறது. சோ பக்கத்துல செடி கொடிகள் எல்லாம் உட்கார்ந்து உங்க கார்டன்ல உட்கார்ந்து நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, செடி கொடிகள் எல்லாமே வந்து புத்துணர்ச்சியோட அவைகளும் வந்து அவங்களுக்கும் அந்த பலன்கள் எல்லாம் போய் சேருகிறது. சோ அப்படிப்பட்ட மகா மந்திரம் அது. இதை சொல்ல சொல்ல நம்முடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து நம்ம வந்து நம்ம பக்தி சேவைகளே வந்து ஈடுபடுவதற்கு நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று நமக்கு கிடைக்கிறது. ஹரே அப்படின்னா ஸ்ரீமதி ராதாராணி அப்படின்னு அர்த்தம். சோ இந்த ஹரே அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணர் பகவான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். அடுத்த வார்த்தையான கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போது ராதாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே சொல்கின்ற ராமா யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டா பலராமரை குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அதேதான் இங்க சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, பெரிய மணி ஒண்ணு இருக்கும். அதை வந்து கையில பிடிச்சுட்டு சொல்றாங்க. அது சொல்லும் போது இந்த பஞ்ச தத்துவா சொல்றாங்க. அடுத்தது இந்த மாலைகள் எல்லாம் சொல்லும் போது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம் சொல்கிறோம். இதுக்கு ஒரு சின்ன வீடியோ கூட இருக்குது. அதை பிரபு போடுவாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கிளியரா விளங்கும். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகம் 13வது ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். யக்ன சிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை குஞ்சதேதே த்வஹம் பாப ஏக சந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. சோ யாகம் செய்யும் போது நிறைய அர்ப்பணிப்போம் இல்லைங்களா? அந்த உணவு பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை நம்ம சாப்பிடும் போது, நம்ம வீட்லயே கூட பகவானுக்கு காலையில இட்லி பண்றோம், சட்னி பண்றோம், அவருக்கு ஒரு பழமும் 2 வாழைப்பழத்தை மட்டும் வைக்காம அந்த இட்லியை சுத்தமாக சமைத்து வெங்காயம் பூண்டு இல்லாம சமைச்சு பகவானுக்கு சட்னி இட்லி எல்லாம் வச்சு நாம என்ன சாப்பிடுறோமோ அதையே பகவானுக்கு கொடுக்குறோம். சோ அதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அந்த அந்த பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அந்த சட்னியை பகவானுக்கு கண்டு வந்ததுக்கு அப்புறம் எடுத்து வந்து நம்ம பெரிய பாத்திரத்துல பாத்தீங்கன்னா சட்னியில கலந்துடணும். அந்த இட்லி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். சோ அப்படி சாப்பிடும் போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து தூய்மை அடைகிறது. நம்மளுடைய பாவங்கள், அந்த ஃபுட்ல இருக்கிற பாவம் எல்லாமே வந்து நீங்கி விடுகிறது. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனா தன்னுடைய சுய புலன் இன்பத்திற்காக நான் இன்னைக்கு பீட்சா சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணும், அந்த மாதிரி தமக்காக செல்பிஷா வந்து உணவு தயாரிக்கிறார்கள் பாத்தீங்களா? அவங்க என்னத்தை சாப்பிடுகிறார்கள்? பீட்சாவை சாப்பிடல, அவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்னு வந்து இங்கே வந்து பகவான் வந்து சொல்றார். சோ அந்த பகவான் மேல பக்தி உள்ளவர்கள், அந்த கோவிந்தன் மேல, அந்த முகுந்தன் மேல பக்தி உள்ளவர்கள் பகவானுக்கு அர்ப்பணிக்காமல் எந்த ஒரு பொருளையும் வந்து சாப்பிட மாட்டார்கள். சோ அவர்கள் தன்னுடைய புலனின்பத்திற்கு அவர்கள் வந்து முக்கியத்துவம் தரமாட்டார்கள். பகவானை திருப்திப்படுத்தும் செயல்களிலே மட்டும் ஈடுபடுவார்கள். யாரெல்லாம் வந்து தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே வந்து சமைத்து சாப்பிடார்களோ அவர்களை வந்து பகவத்கீதை திருடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ நம்மளுக்கு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அண்ணாத் பவந்தி பூதானி வஜ்யத்யாதன சம்பவக யக்ஞாத் பவதி பச்சன்யோ யக்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும், விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா மழை வேண்டும். சோ மழை எப்படி வரவழைக்கிறது அப்படின்னு கேட்டா நாம யாகம் செய்ய வேண்டும். அந்த தேவர்களுக்கு நாம் யாகம் செய்யணும். அவர்கள் அதனால மகிழ்ந்து அவர்கள் வந்து சூரிய ஒளி, காற்று, மழையை இதையெல்லாம் வந்து இயற்கை செல்வங்களை தருவார்கள். அதனால வந்து விவசாயம் செழிக்கும், பஞ்சம் நீங்கும். சோ ஒரு இந்த மாதிரி உயிர் வாழணும் அப்படின்னா, உயிர்வாளிகள் எல்லாருமே வாழணும் அப்படின்னா இந்த உணவு வந்து தானியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்மளுக்கு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. பிரபு அடுத்த ஸ்லோகம் போங்க, என்னன்னு பார்க்கலாம். தேங்க்யூ பிரபு. முன்மாதிரியாக இருங்கள். நம்ம முதலே பார்த்தோம் ரீகேப்லயே முன்னாடி. முன்மாதிரியாக மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத்யேவ தரோஜன சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. சோ ஒரு பெரிய மனிதன் என்ன செய்கின்றானோ அதையே வந்து அவனுடைய மக்களும் வந்து பின்பற்றுகிறார்கள். ஒரு ராஜா முன்னாடி இருந்தார். அவர் வந்து ஏகாதசி விரதம் இருப்பார். அவர் தன்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே ஏகாதசி விரதம் இருக்க வைத்தார். சோ அந்த மாதிரி முன்மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சோ ஒரு நல்ல செயல்கள், நம்ம நல்லவர்களாக இருக்கிறதும் தீயவர்களாக இருக்கிறதும் பெரியவர்களை பொறுத்தது அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல ஒரு அம்மா அடக்கு வந்து போயிட்டு இருக்கு, பின்னாடியே குஞ்சுகளும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரிதான் பெரியவர்கள் என்ன செய்கின்றார்களோ அதையே வந்து சின்னவர்களும் செய்வாங்க. நம்ம வீட்டுல பார்த்திருக்கோம். அப்பா வந்து கழட்டி போட்ட செருப்பை வந்து அந்த சின்ன குழந்தை சின்ன கால்ல வந்து அந்த பெரிய செருப்பை போட்டுட்டு நடந்துட்டு இருக்கும். அப்பா செருப்பை போட்டுட்டு நடக்கிறத பார்த்திருக்கோம். அதனால இதுவும் வந்து என்ன குழந்தையும் என்ன பண்ணும்னா அந்த பெரிய செருப்பை போட்டுட்டு நடக்கும். சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது? சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல பழக்கம் வரணும்னா நம்ம சொல்லக்கூடாது, நம்ம அதை நடந்து காமிக்கணும். அதை பார்க்கறதுனாலயே வந்து அவர்கள் வந்து பின்பற்றுவார்கள். சோ சின்ன குழந்தைங்க இப்ப வந்து பக்திக்கு வரணும் அப்படிங்கும் போது அந்த குழந்தைங்க பேச ஆரம்பிக்கும் போதே அவர்களுக்கு வந்து பக்தியை ஊட்டி விட வேண்டும். அந்த பக்தியை நம்ம வந்து இப்ப வந்து அதை சொல்லி கொடுக்கலைன்னா 5ல் விளையாடுறது 50ல் விளையாது இல்லைங்களா? சோ அதனால நம்ம இப்ப சொல்லி கொடுக்கலைன்னா அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா வெளியில எத்தனையோ அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வேண்டாத விஷயங்களை சொல்லி தந்து விடுவார்கள். சோ அவங்க ஒரு காலி பாத்திரத்துலதான் தண்ணி ஊத்தி நிரப்பலாமே ஒழிய நிறைஞ்சு இருக்கிற பாத்திரத்துல நம்ம ஊத்தினா வெளியில தான் வந்துரும். அந்த குழந்தைகள் சின்ன வயசா இருக்கும் போதே அவர்களுடைய மனதிலே வந்து பக்தியை ஊட்டிவிட வேண்டும். சோ தன்னுடைய செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ, சோ நம்ம என்ன செயல்படுகிறோமோ, நம்ம என்ன செய்கின்றோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அப்பா வந்து சிகரெட் பிடிக்கிறவங்களா இருந்தா அந்த பையனும் வந்து அதை பார்த்து கத்துப்பான். அப்போ அந்த அப்பாவுக்கு வந்து அது தகுதி இருக்குதா? சிகரெட் பிடிக்காதப்பா, அது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்ற தகுதி இருக்கிறதா? இல்லை.
அப்போ அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அப்பா நீ முதல்ல நிறுத்து, அப்புறமா நான் நிறுத்துறேன். உன்னாலேயே நிறுத்த முடியல, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்பான். சோ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, நம்ம வந்து நம்மள வந்து தகுதி உடையவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிரபு எனக்கு ம், இது போயிருக்கு, கரண்ட் இது பவர் போயிருக்கு, பேக்கப் இருக்கிற வரைக்கும் நான் எடுக்கிறேன். சரியா? ஹரே ஓகே மாதாஜி. கிருஷ்ணா. ஓகே. சோ தன் செயல்களால் அவன் வந்து எந்த தரத்தை அவன் உண்மை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. சோ நம்ம வந்து என்ன பழக்கம் சொல்லி தர்றோமோ, இப்ப வந்து ஆக்டர்ஸ பார்த்து சிகரெட்டை மேல தூக்கி பிடிக்கிறது இல்லைங்களா? அந்த மாதிரிதான் வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. நல்ல பழக்கங்களை விட கெட்ட பழக்கங்கள் வந்து அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்றது. சோ அது மாதிரிதான் அவங்க வந்து நடந்துக்கிறாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை தருவது கிடையாது. அந்த மாதிரிதான் அவங்களுடைய பேச்சு, நடவடிக்கை எல்லாமே இருக்கிறது. சோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வீட்ல இருக்கிற குழந்தைங்கள பக்தியில வந்து ஈடுபடுத்தணும். சோ நம்ம அதுக்கும் அவங்களுக்கு அவங்கள ஈடுபடுத்தணும் அப்படின்னு நம்ம அதே மாதிரி நடந்து காமிக்கணும். சோ அதான் பெரிய மனிதன் எந்த செயல்களை செய்கின்றானோ, அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். பொதுமக்கள் மட்டும் இல்ல, நம்ம வீட்ல இருக்கிறவங்களும் கூட தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः அகங்கார கர்த்தாஹமதி மன்யதே. மொழிபெயர்ப்பு. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். சோ அகங்காரம் நமக்கு வந்து பிறந்த உடனேயே வந்து நம்மளுக்கு அகங்காரம் இருக்கிறது. சரிங்களா? இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நான், எனது அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து குளிக்க போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க உள்ள போனோனே ஏதோ சோப்போ எண்ணெயோ இருந்துச்சு. நான் வந்து வலிக்கிட்டேன். கால் வலிக்கி டம்முன்னு தலை வந்து இடிச்சிருச்சு. அப்போ எல்லாரும் சத்தம் கேட்டுட்டு, ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா பிரபு? கேக்குது மாதாஜி. ஓகே. அம் நான் விழுந்துட்டேன். அந்த சத்தம் கேட்டு வந்து என்னன்னு கேக்குறாங்க. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, "ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அடியெல்லாம் படல" அப்படின்னு சொல்லிட்டேன். இதுவே வந்து ஒரு சத்சங்கத்துக்கு போறேன். அங்க வந்து ஏதோ இருந்துச்சு. நான் வாழைப்பழத்தோல் இருந்துச்சு. ஏதோ இருந்துச்சு. கால் வச்சுட்டேன். வழுக்கி விழுந்துட்டேன். வழுக்கி விழுந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன பாக்குறாங்க. எனக்கு நல்ல அடிதான் பட்டிருக்கு. ஆனாலும் எனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்றேன். ஆனா மனசுக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வலிக்கும். சோ எது ரொம்ப வலிக்கும்? நான் வந்து பாத்ரூம்குள்ள விழுந்தப்போ வலிச்சது ஜாஸ்தியா? இல்ல 50 பேத்துக்கு முன்னாடி நான் விழுந்தேனே, அது ஜாஸ்தியா வலிக்குமா? எது எனக்கு ரொம்ப வலிக்கும்? ஹரே கிருஷ்ணா. யாராவது சாட்ல சொல்லுங்க. நான் எப்ப விழுந்தது எனக்கு ரொம்ப வலிக்கும்? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஆ எஸ் மாதாஜி. தேங்க் யூ. ஷீலா மாதாஜி. சோ நான் வந்து ஏன் அப்படின்னு கேட்டா, ஏன் எனக்கு ரொம்ப வலிக்குது? எல்லாத்துக்கு முன்னாடி விழுந்தது ஏன் வலிக்குதுன்னா, அது என் மேல விழுந்த அடி கிடையாது. நான், எனது அப்படிங்கிற என்னோட ஈகோ மேல விழுந்த அடி. சோ அதுதான் எனக்கு ரொம்ப வலிக்குது. சரிங்களா? அப்போ எனக்கு என்ன இருக்கிறது? நான், எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோ இருக்கிறது. அது மேல பட்ட அடினால அது எனக்கு ரொம்ப கனமா வலிக்கிறது. சோ இந்த அகங்காரத்தினால நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால, நான் எப்ப பிறந்திருக்கிறோமோ, அப்பவே 3 குணங்கள் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்டுவிக்கின்றது. இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப நாம் செயல்படுகின்றோம். காலையில எந்திரிச்சோன்னா தமோ குணத்துல இருப்போம். அப்புறம் கொஞ்சம் சுறுசுறுப்பாகி சத்துவ குணத்துக்கு வருவோம். அப்புறம் நேரம் ஆக ஆக நம்ம யாராவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா கோபமாயிடும். ரஜோகுணம் ஆயிடும் நம்மளுக்கு. சோ இந்த 3 குணங்களும் எப்படி வந்து ஒரு பொம்மலாட்டம் பார்த்திருப்போம் இல்லைங்களா? பொம்மலாட்டம் நேர்ல பார்க்கலன்னா கூட சினிமால எல்லாம் கூட பார்த்திருப்போம். கயிறுகள் வந்து கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிறுகள் தான் அந்த பொம்மைகளை வந்து ஆட்டுவிக்கிறது. சோ இந்த 3 குணங்கள் என்ற கயிறுகள் நம் மக்களை வந்து ஆட்டுவிக்கிறது. இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப நம்ம செயல்படுகின்றோம். அப்படி செயல்படும்போது, இந்த செயல்களுக்கெல்லாம் நான் தான் காரணம். நான் தான் காரணம். எப்படி அர்ஜுனர் நினைச்சாரு, நான் கொல்ல மாட்டேன். எனக்கு பாவம் வந்து சேர்ந்துரும். நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னார் பார்த்தீங்களா? இல்லவே கிடையாது.
எந்த செயல் நடக்கணும், ஒரு புல்லு சாதாரணமா அசையணும் அப்படின்னா கூட பகவானுடைய ஆணையை உட்பட்டுதான் அதை அசைய முடியும். பகவான் எந்த செயல்களுக்கும் அவருடைய பர்மிஷன் இல்லாம எந்த செயல்களும் நடக்காது. அவர் சாங்ஷன் பண்ணினா மட்டும்தான் அது நடக்கும். இந்த ஞானம் நமக்கு இல்லாததுனால நான் தான் செய்கின்றேன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். என்னையே நான் கர்த்தாவாக எண்ணிக்கொள்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஆனா கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்கள், கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவர்கள், அவர்களுக்கு தெரியும் தன்னை ஆள்பவர் கிருஷ்ணர். நமக்கு நடக்கின்ற நல்லது தீயது எல்லாமே பகவானுடைய மேற்பார்வையில் தான் நடக்கிறது. நல்லது நடந்தா என்ன நினைச்சுக்கிறாரு? பகவானுடைய கருணை. கெட்டது நடந்தா என்ன நினைச்சுப்பாரு? நான் ஏதோ செய்திருக்கிறேன், அதுக்காக தான் நான் இப்ப அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஞானத்தை பகவான் நம்மளுக்கு அருளுகிறார். சோ இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உடல் தலம், புலன்கள் தலம். பிரபு இதனுடைய இது பின்னாடி இருக்கு பிரபு ஸ்லோகம் போங்க. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து ச. செயலாற்றக்கூடிய புலன்கள், அதாவது செயல்கள் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு என்ன வேணும்? கைகள், கால்கள், கண்கள் இதெல்லாம் வேணும். சோ இந்த புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. சோ உயிரில்லாத பொருளை விட இந்த புலன்கள் உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனம் இருக்கிறதே, இந்த மனம் அப்படிங்கிறது இந்த புலன்களை விட உயர்ந்தது. இந்த புலன்களை விட புத்தி மிகவும் உயர்ந்தது. மேலும் அவன் யாரு? ஆத்மா. உங்களுக்கு அந்த 5 குதிரைகள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 5 குதிரைகளை நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. அப்ப இது நல்லா புரியும். சோ இந்த புலன்கள், அந்த 5 புலன்களை விட ஜடப்பொருளை விட உயர்ந்தது. சோ இந்த கீழே இருக்கிறது எது? ரொம்ப லோவஸ்ட் எது? ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருளுக்கும் கொஞ்சம் மேல இருக்கிறது எது? புலன்கள். அந்த புலனுக்கும் மேல இருக்கிறது எது? மனம். மனதை விட மேலே இருக்கிறது எது? புத்தி. புத்தியை விட மேலே இருக்கிறது எது? ஆன்மீக தலம். சோ ஃபர்ஸ்ட் உடல் தலம். சோ இந்த உடல்ல நம்ம ஏதாவது நினைக்கிறோம், அந்த செயல்ல எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா புலன்களை வைத்துக் கொண்டுதான், நம்மளுடைய கைகள், கால்கள், அந்த புலன்களை வைத்துக் கொண்டுதான் செயல்படுத்த முடியும். நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அந்த புலன்களை விட உயர்ந்தது எது? மனம். சோ இந்த மனதை விட உயர்ந்தது எது? அறிவு. அறிவை விட உயர்ந்தது எது? ஆன்மீக தலம். அதாவது அந்த ஆத்மாதான் மிகவும் உயர்ந்தது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு 42வது ஸ்லோகம் சொல்லி இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாவம் சரதி பூருஷக அனிச்சன்ன அபிர்வாஷ்ணே பலாதிவ நியோஜிதக. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு கேக்குறாரு. எப்படி பகவான் போர் செய்ய சொல்றாரு பகவான், அதனால பாவம் சேரும் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா அர்ஜுனர்? அததான் மனசுல வச்சுட்டு இதை கேக்குறாரு. சோ விஷ்ணு குலத்தவரே அப்படின்னா பகவானுடைய அந்த குலம், விஷ்ணு குலம் அப்படின்னு யாதவ குலம்னு சொல்லலாம். ஒரு பெற்றோருக்கு யாதவ குலம், இன்னொரு பெற்றோருக்கு விஷ்ணு குலம் இல்லைங்களா? சோ அதனால விஷ்ணு குலத்தவரே அப்படிங்கிறாங்க. விருப்பமிட்டாவிட்டாலும் எனக்கு இஷ்டமே இல்லை, ஆனா போர் செய்யணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சொன்னாரு. சோ அதே மாதிரி நம்மளுக்கும் லைஃப்ல நம்மளுக்கு நிறைய அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கும். நமக்கு இஷ்டம் இருந்திருக்காது, ஆனாலும் நம்மளுக்கு அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில், ஒரு நிர்பந்தத்தில் நாம தள்ளப்பட்டிருப்போம். அதுதான் இங்க கேட்கிறாரு. பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? பிரபு அடுத்தது அந்த அறிவுத்தலம், அதுக்கு அடுத்தது இதுதானே பிரபு? இதுக்கு அடுத்தது என்ன? இதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவக மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரினம்.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். முதல்ல என்ன கேட்டாரு? பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல நான் ஏன் தள்ளப்படுகிறேன், நிர்பந்தப்படுத்தப்படுகிறேன்னு கேட்டாரு இல்லைங்களா? அதுக்கு பகவான் பதில் சொல்றாரு, அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். அதாவது காமம்னா இங்க ஆசைகள். நமக்கு மனதில நிறைய ஆசைகள் இருக்கிறது. அந்த ஆசைகள் தான் இந்த மாதிரி இதுக்கு காரணம். சோ பலவந்தமாக தள்ளப்படுறேன்னு சொல்றேன் இல்லையா? அதுக்கு ஆசைதான் காரணம். அது எங்கிருந்து வருகிறது? அந்த ஆசை ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகிறது. ரஜோகுணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ரொம்ப பலநோக்கு செயல்கள் செய்கின்ற குணம். சோ அந்த குணத்தினால பலநோக்கு செயல்கள் நிறைய ஆசைப்பட்டு செய்கின்றோம். முயற்சிகள் எடுக்கின்றோம். ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அதை அடையணும் அப்படின்னு முயற்சிகள் செய்கின்றோம். அதை அடைய முடியாத போது அது கோபமாக உருவெடுக்கிறது. சோ அந்த கோபம் எங்க கொண்டு போய் விடும் நம்மள? அது அழிவு பாதைக்குத்தான் கொண்டு போய் விடும். அப்போ புத்த பகவானே சொல்லியிருக்கிறார், ஆசைகளே அனைத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு. சோ அதுதான் இந்த பாவம், அந்த காமம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இகவைரினம் பார்த்தோம் இல்லைங்களா? சோ நம்மளுடைய எதிரி யார் அப்படின்னு கேட்டா இந்த ஆசைகள் தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் பதில் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த மறுபடியும் அந்த ஸ்லோகத்துக்கு வரலாம். விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக இதுக்குதானே பதில் சொன்னாரு பிரபு. அவரு 37ல 36 37 38 இருக்கே மாதாஜி. தேங்க்யூ. யக்ன சிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை உஜ்யதே தேத்மகம் பாபா ஏப சந்த்யாத்ம காரணாத். சோ இங்க என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். சோ காமம் என்பது இங்க ஆசை. இந்த காமம் 3 நிலைகள், 3 ஸ்டேஜ்ல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருக்கு. அது யாருக்கு எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். சோ எப்படி இங்க பாருங்க, நெருப்பை புகை மூடிக்கொண்டு இருக்கிறது. இது ஒரு ஸ்டேஜ். இந்த மாதிரியான காமம் ஒரு ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் கண்ணாடியை தூசி மூடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு ஸ்டேஜ். இங்கே கருவை கருப்பைக்குள்ளே கரு கருப்பைக்குள்ளே அடைபட்டு கிடக்கிறது. சோ இந்த மாதிரி 3 விதமான நிலைகளிலே ஆசை இருக்கிறது, நம்முடைய காமம் இருக்கிறது. இது எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெருப்பில்லாம புகையாது. அப்போ முதல் நிலையில் வெளிப்படையாக நெருப்பு தெரியாது. நமக்குள்ள இருக்கிற ஆசை வெளிப்படையாக வெளியே தெரியாது. அதாவது உள்ள இருக்கிற நெருப்பு வெளியில தெரியாது. சோ இது கிருஷ்ண உணர்வை இவங்க பக்திக்கு வருவதற்கு சான்ஸ் இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டா, அதை அந்த புகையை நீக்கி விட்டு அதை நல்லா எரிய வச்சோம் அப்படின்னா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்து விடும். சோ இது ஒரு நிலை. இந்த மாதிரி ஆசைகள் இருக்கிறவர்கள் கிருஷ்ண பக்திக்கு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அடுத்தது, கண்ணாடி மேல இருக்கிற அந்த தூசியை நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுல முகம் பார்க்க நம்மளுக்கு வழி பிறக்கும். சோ பகவானுடைய தூய நாமங்களை உச்சரிப்பதன் மூலமாக நம்ம பக்திக்கு வர முடியும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருப்பையால் மூடப்பட்ட கரு இங்க உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது கதியற்ற நிலையில் இருக்கிறோம். சோ இத அசைக்க முடியாது. இந்த கருவுனால அசைய முடியாதபடி ஒரு சின்ன இடத்துல மாட்டிட்டு இருக்கு. உதயவையற்ற நிலை. இந்த நிலை எதனுடைய வாழ்வுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, மரங்களின் வாழ்வுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. மரங்கள்னால ஏதாவது சொல்ல முடியுமா? அது நாய் அது மேல ஒண்ணு கடிச்சிட்டு போகும். யாராவது அதை வெட்டி தள்ளலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா வாய் திறந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்ல முடியாது. அந்த நிலைக்கு இந்த கருவின் இருக்கிற கருவின் நிலைமை இருக்கிறது. மரங்களும் கூட ஜீவன்கள் தான். ஆனாலும் பெரும்பாலும் உணர்வற்ற இந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அளவற்ற காமப்பெருக்கு, நிறைய ஆசைகள் அவர்களுக்கு. சோ அடுத்தது இன்னொன்னு தூசி படிந்த கண்ணாடி எந்த உயிரினங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பறவைகள் மிருகங்களுடைய அந்த வாழ்க்கைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள்
நெருப்பை கையாள்வதன் மூலமாக அவர்கள் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வந்து விடலாம். அடுத்தது கூட பரவாயில்ல, கண்ணாடி தூசு கூட கொண்டு வந்து விடலாம். ஆனால் இந்த 3வது ஸ்டேஜ்ல இருக்கிறவர்கள் என்ன செய்தாலுமே பக்திக்கு அவர்கள் வரமாட்டார்கள். அவர்கள் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா இல்ல, கிடைக்காது. அந்த சிறையில் இருந்து அவர்களால் விடுபட முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சுதா பிரபு இதோட? எஸ் மாதாஜி. சோ இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தலைப்புகள்: துரத்தல் அல்லது செயல். துரத்தல் நல்லதா, செயல்படுவது நல்லதா அப்படின்னு அர்ஜுனர் ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகி கேட்டார். அதுக்கு பகவான் பதில் சொன்னார். நிஷ்காம கர்ம யோகம் சிறந்ததா, ஞான யோகம் சிறந்ததா அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது கர்ம காண்டமா, கர்ம யோகாவா, இதெல்லாம் என்ன, கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் பெரியவர்கள் எந்த வழி நடக்கிறார்களோ அதே வழியில் தான் சின்னவர்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்துல இருக்கிற முக்கியமான வார்த்தை சொன்னது. மிகப்பெரிய எதிரி யார் நமக்கு அப்படின்னா இகவைரினம், ஆசையே மிகப்பெரிய எதிரி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆசையினுடைய 3 நிலைகளையும் பார்த்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆசை எந்த நிலையில் இருக்கும், எந்த நிலையில இருந்தால் பக்திக்கு வர முடியும், எந்த நிலையில இருந்தால் பக்திக்கே வர முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா.